வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியாது, ஆனால் நான் கற்றுன்னுக்கிறேன் எப்படி செய்யறது. ஓரளவுக்கு எனக்கு வீடியோ எடிட் பண்ண தெரியும். எப்படி ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ண ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு கட் பண்ணி அங்கங்கே கட் பண்ணி கொஞ்சம் ஒரு சில ஃபுட்டேஜ் வைக்க தெரியும். ஆனால் எனக்கு அவ்வளோதான் தெரியும். இன்னும் எனக்கு போக போக கற்றுக்கணும் தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு. அதே மாதிரி தான் புதுசாக கற்றுக்குவாங்க. அகாடமிக்னா சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கற்றுக்குவாங்க. ஒரு சப்ஜெக்ட் ஒரு இன்ஃபர்மேஷனை தரும். எப்படி சொல்கிறது, ஒரு அந்தந்த ஒரு க்யூரியாசிட்டியை உருவாகும். நீங்கள் அந்த சப்ஜெக்ட்குள்ளே போயிட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அக்கௌண்ட்ஸ்குள்ளே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ்னால் ஃபுல்லாக பேங்க் செக்டர் எல்லா செக்டர்லேயும் வரும். உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணும். அதனால சொல்ல வரேன். இந்த ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னது உங்களோட ஸ்டடீஸ் இம்ப்ரூவ் பண்ண சிம்பிளாக சொல்லணும்னா தினமும் உட்காந்து படிங்க. அந்த நேரத்தில் வந்து வேலை செய்யுங்க. அதே மாதிரி படிங்க. வேஸ்ட்டாக இருக்கிற நேரத்தில் பசங்கள்கிட்ட யாரும் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. எல்லோரும் சொல்கிறத நான் சொல்கிறேன், நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயத்த பிடிச்சிக்குதா, உங்களுக்கு அந்த விஷயத்தை தீர்வில் கூட கற்றுக்க பார்க்குறீங்களா,